வெல்கம் டு அன்புடன் சுகா. இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் அம்மனுக்கு சாத்தும் வளையல்களின் பலன்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கலர் வளையலுக்கும் ஒவ்வொரு பலன் இருக்குது. அது என்னென்னு பார்க்கலாமா? அம்மன் கோவில்களில் ஆடிப்பூரம், செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வளையல் சாத்தி வழிபடுவது வழக்கம். ஃபஸ்ட்டு சிவப்பு கலர் வளையலை பற்றி பார்க்கலாமா? அம்மனுக்கு சிவப்பு கலர் வளையல் சாத்துறதால அதிக சக்தி, ஆரோக்கியம், துணிவு மற்றும் தைரியம், வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் மங்கள காரியம் நடக்கவும் தீய சக்திகளை விலக்கி பாதுகாப்பையும் தரும். அடுத்தது பச்சை நிறம். பச்சை நிற வளையல் அம்மனுக்கு சாத்துறதால நல்ல அதிர்ஷ்டம், உடல் நலம் மற்றும் மன அமைதி தரும். விவசாயம் செழிக்கவும், இயற்கை வளம் பெருகவும், செல்வ வளம், குடும்ப அமைதி, புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். மஞ்சள் நிற வளையல் அம்மனுக்கு சாத்துறதால மங்களம் உண்டாகும், நல்ல திருமண யோகம், வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெருகும், வீட்டில் நிலையான செல்வம், வாழ்க்கையில் ஒற்றுமை நிலைக்கச் செய்யும். நீல கலர் வளையல் அம்மனுக்கு சாத்துறதால கண் திருஷ்டி நீங்கும், மன அமைதி கிடைக்கும், வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் அனைத்தும் நீங்கும். ரோஸ் கலர் வளையல் அம்மனுக்கு சாத்துறதால குடும்பத்தில் அன்பு, பாசம் அதிகரிக்கும் மற்றும் உறவுகளுக்கிடையே இருந்த உரசல் நீங்கி இனிமையடையும். ஊதா கலர் வளையல் அம்மனுக்கு சாத்துறதால மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல வெற்றி கிடைக்கும், ஞானம், புத்திசாலித்தனம் அதிகரிக்கும். ஆரஞ்சு கலர் வளையல் அம்மனுக்கு சாத்துறதால உற்சாகம் கிடைக்கும், ஆற்றல் பெருகும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும், பணவரவு அதிகரிக்கும். ஆடிப்பூரத்தன்று அம்மனுக்கு அதிக அளவில் வளையல் சாத்துவர். அம்மனுக்கு சாத்திய வளையல்களை கோவிலுக்கு வரும் பெண்களுக்கு பிரசாதமாக வழங்குவர். இதனை அணிந்து கொள்வது தீமைகளை விரட்டி நன்மைகளை கொடுக்கும். அம்மன் கோவில்களில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் வளையல் சாத்தி வழிபடுவதும் வழக்கம். இந்த வளையல்களை பிரசாதமாக பெற்று கன்னி பெண்கள் அணிந்தால் திருமண தடை நீங்கும். நம்ம என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதை பொறுத்து அம்மனுக்கு எந்த கலரில் வளையல் சாத்தலான்னு முடிவு செஞ்சு அம்மனுக்கு வளையல் சாத்துவோம். அம்மன் அருளை பெறுவோம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸ்க்கு அன்புடன் சுகா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.